யாருக்கெல்லாம் கொரட்ட சத்தம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த துளசி டிராப்பை வாங்கி குடிச்சீங்கன்னா குரட்ட சத்தம் கண்டிப்பா குணமாகும். அப்படி இல்லாட்டி எனக்கு நீங்க மெசேஜோ இல்ல மெயிலோ அனுப்புங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவருக்கு அவருக்கு ஒரு பயங்கரமா சளி இருந்தது, கொரட்ட சத்தமும் இருந்ததுன்னு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க. அவங்க எப்பவுமே ரெகுலரா என்கிட்ட வந்து ஆர்சிஎம் பொருள்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. நான் வந்து அவங்களுக்கு இந்த துளசி டிராப்ப குடுத்தேன். அவங்கள வந்து ஒரு ஒரு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் ஃபுல்லாவே ஒரு 4 சொட்டு சுடு தண்ணீல அவங்க எவ்வளோ தண்ணி குடிக்கிறாங்களோ, ஒரு பாத்திரத்துல தண்ணி குடிப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ஒரு 4 லிட்டர் தண்ணீல 4 சொட்டு இந்த துளசி டிராப்ப வந்து ஒரு 4 டிராப்ஸ் மட்டும் விட்டுட்டு, நாள் முழுக்க அந்த தண்ணிய மட்டும் தான் குடிப்பாங்களாம். குடிச்சிட்டு ஒரே வாரத்துல ஒரு 3 நாள் இருக்கும்னு நெனைக்கிறேன். எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. ஏன்னா 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்ப வந்து என்கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க, "என்னம்மா கொரட்ட சத்தம் எனக்கு வர்றதே கிடையாது. நான் நிம்மதியா தூங்குறேன். எனக்கு கொரட்ட சத்தம் போயிடுச்சுன்னு" ஹஸ்பண்ட், ஒய்ஃப் 2 பேருமே சந்தோஷப்பட்டாங்க. சில பொருள்லாம் நான் வந்து சேல்ஸ் பண்ணுவேன். ஆனா, அதனுடைய பெனிஃபிட் என்னன்னு எனக்கு தெரியாது. என்கிட்ட வாங்கினவங்களோட ஃபீட்பேக் வச்சு தான் நானே தெரிஞ்சுப்பேன். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நம்ப ஆர்சிஎம்ல இருக்கிற ஆலுவேரா கிரீம் இருக்கு இல்லையா? அத தேய்ச்சுக்கிட்டா கொசு கடிக்காது அப்படிங்கிறத ஒரு பொண்ணு சொல்லி தான் எனக்கே தெரிஞ்சது. அதே மாதிரி தான் இந்த துளசி டிராப்ப நாம யூஸ் பண்றதுனால கொரட்ட சத்தம் இருந்ததுன்னா, அது கண்டிப்பா குணமாகும். இது வேற எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கோல்டு, காஃப், ஃபீவர் எது இருந்தாலுமே, நீங்க குடிக்கிற தண்ணீல கொஞ்சம் இந்த துளசி டிராப்ப போட்டுட்டு நீங்க குடிச்சீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து அது வந்து குணமாகும். இப்ப நீங்க ஒரு ஊர்லேருந்து வேற ஒரு ஊருக்கு போறீங்க. இப்ப பாருங்க ஒரு எத்தன டிராப்ஸ்ன்னு. இப்பயே 3 டிராப்ஸ் போட்டுட்டேன். அப்ப அதுக்கு மேல போடக்கூடாது. இது வந்து அதிகமாவும் போடக்கூடாது. 1 டிராப் தான் போடணும். சின்ன பசங்களுக்கு தரீங்கன்னா, நீங்க வந்து 1 லிட்டர் தண்ணீல 1 டிராப்ஸ் போட்டுட்டு, அத ஒரு நாள் முழுக்க குடுத்தா போதும். பெரியவங்கன்னா ஒரு 2 டிராப் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான். சின்ன பசங்க ஒரு 15 வயசு வரைக்குமே 1 டிராப்புக்கு மேல ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. பெரியவங்கன்னா 2, 3 டிராப் யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க வந்து ஊருக்குலாம் போறீங்க. பாருங்க இதுல வந்து ஒரு 3 டிராப்ஸ் போட்டிருக்கேன். சுடு தண்ணி இதுல ஊத்தணும். ஒரு இது சின்னதுன்றதுனால பண்ணியிருக்கேன். நீங்க வந்து 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்குது. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 டிராப்ஸ் போட்டுக்கலாம். 4 லிட்டர் தண்ணி எடுத்தீங்கன்னா 4 டிராப்ஸ் போட்டு பெரியவங்க குடிச்சுக்கலாம். சின்ன பசங்களும் குடிச்சுக்கலாம். அப்போ வந்து இப்ப நீங்க வெளியூர்லாம் போறீங்க அப்படின்னா, உங்களுக்கு தண்ணி மாத்தி குடிச்சா உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் அப்படின்னா, துளசி டிராப்ப கொண்டு போங்க. நீங்க குடிக்கிற தண்ணீல சும்மா லைட்டா ஒரு டிராப்ஸ் போட்டுட்டு, அப்புறமா அந்த தண்ணிய நீங்க குடிச்சீங்கன்னா, உங்களுக்கு சளி பிடிக்காது. அதே பாருங்க ஃபுல்லா கரைஞ்சிடுச்சு. நல்லா ஸ்மெல்லும் வருது. வருதுல்ல? ஊத்துன உடனே ஸ்மெல் வந்துச்சுல்ல? ஓகே. அதே மாதிரி நீங்க வந்து ஊருக்குலாம் போகும்போதும் பண்ணலாம். அதே மாரி குளிக்க போறீங்க. இப்ப நீங்க வந்து பச்ச தண்ணில தான் குளிக்கிறீங்க. எங்கேயாவது ஒரு இப்ப உங்க ரிலேஷன் வீட்டுக்கு போறீங்க. தண்ணி உங்களுக்கு மாத்தி குளிச்சா ஃபீவர் வரும். இல்லன்னா உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் அப்டின்னா, நீங்க குளிக்கிற தண்ணீலயும் இந்த வந்து ஒரு 2, 3 டிராப்ஸ் போட்டு குளிக்கலாம். அப்புறம் நீங்க தூங்கும்போது உங்களுக்கு வந்து பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்குன்னா, நீங்க தூங்குற தலகாணி இருக்குதுல்ல பில்லோ, அதுல ஒரு 2 டிராப்ப போட்டுட்டு நீங்க தூங்குனீங்கன்னா, அந்த ஸ்மெல்ல நீங்க சுவாசிச்சாலே போதும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் மூச்சு பிரச்சனை சரியாகும். பட் இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குன்னா, நீங்க டாக்டர் கிட்ட போய் தான் கன்சல்ட் பண்ணணும். உங்களுக்கு சும்மா இந்த கிளைமேட்டுக்காக சளி பிடிக்குது, ஜுரம் வருது, காஃபா இருக்கு, கொரட்ட சத்தம் இருக்குன்னா, நீங்க இது வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்ப என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னா, குளிக்கிற தண்ணீல யூஸ் பண்ணலாம். பில்லோல வந்து ஒரு டிராப் போட்டுட்டு பண்ணலாம். குடிக்கிற தண்ணி நீங்க ஊருக்கு போறீங்க, வெளியூருக்கு போறீங்கன்னா, மாத்தி குடிச்சா உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் அப்படின்னா, அதையும் நீங்க பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறம் கொரட்ட சத்தம். யாருக்கெல்லாம் கொரட்ட சத்தம் இருக்கோ, அவங்கலாம் கண்டிப்பா வாங்கி இத யூஸ் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து 2 வருஷம். இத நீங்க வாங்குனீங்கன்னா, உங்களுக்கு இத நீங்க 2 வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பாட்டில். இத வந்து கீழ விழுந்தா உடையாம இருக்கவும், சேஃபா இருக்கிறதுக்காக தான் இந்த மாரி ஒண்ணு வச்சிருக்காங்க. ஸோ இது உள்ள தான் இத நம்ம வந்து சேஃபா வச்சு, இது உள்ள வச்சு நம்ம பேக் பண்றதுனால உங்களுக்கு சீக்கிரமா இது வந்து கெட்டு போகாது. இது வந்து எப்படின்னா, 5 வகையான துளசியிலிருந்து ஆயில் மாதிரி தான் இருக்கும். அதனால இது கண்டிப்பா 2 வருஷம் தாங்கும். இதனுடைய விலை வந்து ஃபர்ஸ்ட்டு அதிகமா இருந்தது. இப்போ வந்து ஜிஎஸ்டிலாம் ரொம்ப கம்மி பண்ணதுனால 178 நெனைக்கிறேன். இதுல நீங்க மெம்பரா இருக்கீங்க. ஆர்சிஎம்ல நீங்க மெம்பரா இருக்கீங்கன்னா, உங்களுக்கு அத விட கம்மியா கிடைக்கும். ஓகேங்களா? தேங்க் யூ.